Hi goodies, இது உங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னா ஷார்ட் வவல்ல இருக்கக்கூடிய இ சவுண்டு. ஐன்னு ஒரு லெட்டர் இருக்கு, நம்ம ஏபிசிடியில் பார்த்துருப்போம். ஆனால் இதோட பேர் தான் இ. ஆனால் இதோட சவுண்டு என்ன பார்த்தீங்கன்னா இ இ இ. இதுக்கான ப்ராக்டிஸை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஏவோட ஷார்ட் வவல் சவுண்டு ஆ, ஈயோட ஷார்ட் வவல் சவுண்டு ஏ, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஐயோட ஷார்ட் வவல் சவுண்டு இ, ஐயோட ஷார்ட் வவல் சவுண்டு இ இ இ இ. இதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. ப ப ஈ ஈ. இப்பு பிப்பு பு ஈ இப்பு பிப்பு இப்பு ஈ இப்பு பிப்பு. அடுத்து பாருங்க. இப்பு இப்பு ஈ இன் பின் பு ஈ இன் பின் இப்பு ஈ இன் பின். அடுத்து பாருங்க. பு ஈ இட் பிட் பு ஈ இட் பிட் பு ஈ இட் பிட் பு பு ஈ இல். ரெண்டு எல் வந்தாலும் அது ஒரே சவுண்டு தான், இல். பு ஈ இல் பில் பு ஈ இல் பில் பு பு ஈ இக்கு பிக்கு பு ஈ பி இக்கு பிக்கு பு ஈ. பிளெண்ட் ஆகும்போது பி இக்கு பிக்கு. டு டு ஈ இம் டிம் இட்டு இட்டு ஈ டிம் இட்டு ஈ இம் டிம் இட்டு ஈ இம் டிம் இட்டு ஈ இப்பு டிப்பு இட்டு இட்டு ஈ இப்பு டிப்பு இட்டு ஈ இப்பு டிப்பு. ஈ ஈ ஈ ஃபீ இப்பு இப்பு ஈ இப்பு ஃபிப்பு ஈ இட் ஃபிட் ஈ ஃபீ இட் ஃபிட் ஈ ஃபீ
fit பாருங்க e fi in fin e fi in fin e he hit hit e he it hit e he hip hip he him him he him him e double வந்தாலும் hill e id hid e id hid j e g ig jig j e ig jig ik e s kiss ik e ki s kiss e d kid ik e id kid k e l kill k e il kill e ip e li ip lip e li id lid e id lid e me miss e miss e il mil e il mil e il mil e me x e me x mix e ip
இப்பு நிப்பு இப்பு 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 ஈ பீ இட்டு பிட்டு இப்பு ஈ இட்டு பிட்டு இப்பு ஈ இட்டு பிட்டு இப்பு இப்பு ஈ இப்பு ஈ இப்பு ஈ பீ இப்பு ஈ பீ இக்கு பிக்கு இப்பு ஈ பீ இக்கு பிக்கு இப்பு ஈ பீ இல் பில் இப்பு ஈ இல் பில் இப்பு ஈ இல் பில் கு ஈ இக் இக் சிகே வந்தாலும் இக்கு தான். இந்த 2 லெட்டர் வந்தாலும் இக்கு தான். இது கு உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கு கு ஈ இக் குயிக். ஓகே, கு ஈ இக்கு குயிக்கு கு ஈ இக் இக்கு குயிக்கு கு ஈ இக்கு குயிக்கு. அடுத்து பாருங்க, ஈ இம் ரிம் ஈ ரி ஈ ரி ரிம் ஈ இம் ரிம் ஈ ரி இட் ரிட் ஈ இட் ரிட் ஈ இட் ரிட் ஈ இட் ரிட் ஈ இட் சிட் ஈ இட் சிட் ஈ இட் சிட் ஈ ஈ சி இட் சிட். அடுத்து பாருங்க, ஈ ஈ சி ஈ ஈ ஈ சி இப்பு சிப்பு ஈ சி இப்பு சிப்பு ஈ இன் சின் ஈ இன் சின் ஈ இன் சின் ஈ இன் சின் ஈ டி ஈ டி இட்டு ஈ டி இட்டு ஈ டி இப்பு டிப்பு இட்டு ஈ இப்பு டிப்பு இட்டு ஈ டி இப்பு டிப்பு இட்டு ஈ டி இப்பு டிப்பு
in, tin, t, e, in, tin, t, e, t, in, tin, e, t, im, tim, t, e, t, im, tim, v, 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 e, v, vim, v, e, v, vim, v, e, im, vim, v, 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 e, in, win, v, e, in, win, v, e, in, win, v, v, e, ig, wig, v, e, ig, wig, v, e, ig, wig, v, e, il, will, iv, e, il, will, iv, e, il, will, iv, e, il, will, e, e, ip, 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 e, ip, ip, e, ip, ip, z, z, e, z, e, zi, ig, zig, z, e, zi, ig, zig, e, ig, fig, e, ig, fig, r, e, ip, rip, r, e, ip, rip, e, it, it, e, it, it, e, if, if, e, if, r, e, ig, rig, r, e, ig, rig, e, x, fix, e, x, fix, z, e, ig, zig, z, a, ig, zag, zigzag, z, e, ig, zig, z, a, ig, zag, zigzag, e is his, e is his, e is his, e is, e is, e is, id, e, id, did, id, e, id, did, s, e, x, six, s, e, x, six,
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இ ஐயோட ஷார்ட் வவல் சவுண்டான ஈயை வந்து நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பார்த்த எல்லா சென்டென்ஸும் பாருங்கள் எப்படி இருக்குன்றது நல்லா கவனிங்க. நம்ம பார்த்துருக்கக்கூடிய எல்லா சென்டென்ஸும் சிவிசி அல்லது விசி பேட்டர்னில் இருக்கும். அதாவது சிவிசி அப்படின்னா சினா கான்சனன்ட் வவல் கான்சனன்ட், கான்சனன்ட் வவல் கான்சனன்ட். இப்போ நல்லா கவனிங்க, எல்லா வார்த்தையும் எப்படி இருக்கு பாருங்க. கான்சனன்ட் வவல் கான்சனன்ட், இந்த பேட்டர்ன்டே தான் இருக்குது. எல்லா வார்த்தையும் நீங்கள் நல்லா கவனிங்க. கான்சனன்ட் வவல் கான்சனன்ட் பேட்டர்னில் தான் இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இது எப்படி இருக்குது? கான்சனன்ட் வவல் கான்சனன்ட் பேட்டர்னில் தான் இருக்குது. இது ஒரு கான்சனன்ட், இது ஒரு வவல், இது ஒரு கான்சனன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கான்சனன்ட் இல்லை, ஆனால் வவல் கான்சனன்ட் பேட்டர்னில் இருக்குது. அடுத்து பாருங்கள், வவல் கான்சனன்ட். ஆனால் இது பாருங்கள், கான்சனன்ட் வவல் கான்சனன்ட். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்சனன்ட் வந்திருக்கு, ஆறுன்ற ஒரு கான்சனன்ட் வந்திருக்கு, நடுவில் ஒரு வவல் வந்திருக்கு, அடுத்து ஒரு கான்சனன்ட் வந்திருக்கு. அப்போ சிவிசி பேட்டர்ன் சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்து இது விசி பேட்டர்ன். அப்போ க்ளோஸ்டாக இருக்குது. இப்படி க்ளோஸ்டாகி வந்தால் தான் நம்ம வந்து ஷார்ட் வவல் சவுண்டு யூஸ் பண்ணோம். இல்லைன்னா நம்ம ஷார்ட் வவல் சவுண்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதை வந்து நம்ம அடுத்த செஷனில், நம்ம கம்மிங் செக்ஷனில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏவோட ஷார்ட் வவலான ஆ வந்து பார்த்துருக்கீங்க. ஏவோட ஷார்ட் வவலான ஆ வந்து பார்த்துருக்கீங்க. அடுத்து என்ன பார்த்துருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈயோட ஷார்ட் வவல் சவுண்டான ஏ பார்த்துருக்கீங்க. இப்போ ஐயோட ஷார்ட் வவலான இ பார்த்துருக்கீங்க. இப்போ இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். திரும்ப திரும்ப நீங்கள் பார்க்குறது மூலயமா உங்களுக்கு வந்து அது புரிதல் ஏற்படும். ஒவ்வொரு கான்சனன்ட் சவுண்டையும் ஒவ்வொரு வவல் சவுண்டையும் எப்படி சொல்கிறது அப்படின்றத நல்லா பயிற்சி பண்ணுங்கள். பயிற்சி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நோட்டில் எழுதி பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் யூடியூப் சேனல். தேங்க்யூ.